இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ் டாப் லோடு வாஷிங் மிஷின் வந்து பவர் ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா E3 அப்படின்னு சொல்லி எரர் கோடு காட்டுது. ஒரு சில வாஷிங் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் நடக்கையில் E3ன்னு காட்டும். ஒரு சில வாஷிங் மிஷினில் வந்து போட்ட உடனே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளக் ஆன் பண்ணி பவர் பட்டன் ஆன் பண்ண உடனே E3ன்னு எரர் கோடு காட்டுது. அப்போ இது என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். E3 எரர் கோடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோர் வந்து ஒழுங்காக லாக் ஆகலை அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு எரர் கோடு காட்டுது. டோர் லாக் ஆகலை அப்படின்னா இது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு வந்து டோர் சென்சார் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து டோர் சென்சாரு ப்ளஸ் மேக்னெட்டிக் சென்சார் கொடுத்துருப்பாங்க. டோர் சென்சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டோர் ஓப்பன் க்ளோஸ் ஆகிறதுக்கு அதாவது நம்ம ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கையில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரர் கோடு காட்ட ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது என்னன்னு செக் பண்ணணும். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்டில் டிஸ்பிளே பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேக்னெட்டிக் சென்சார் வச்சுருப்பாங்க. அதாவது டோர் ஃபுல்லாக க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அந்த மேக்னெட்டிக் டிஃபெக்ட்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேக்னெட் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் நடக்கும். இல்லை அப்படின்னா ஓப்பன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த E3 எரர் கோடு காட்டும். இங்கே வந்து அது எல்லாமே மேக்னெட்டிக் எல்லாமே செக் பண்ணிட்டோம், நல்லா இருக்குது. இருந்தாலுமே E3 எரர் கோடு காட்டுது. அடுத்து நெக்ஸ்ட்டு இதை விட அந்த ஃபால்ட் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர் சுவிட்சை செக் பண்ணி பார்க்கணும். அதாவது ப்ரெஷர் சுவிட்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வந்து ப்ரெஷர் வந்து கரெக்டான ப்ரெஷர் வந்து இது பண்ணல அப்படின்னா, ஏன்னா இந்த மாதிரி வாஷிங் மிஷின் நீங்கள் ஆன் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் பம்ப் ஓப்பன் ஆகி உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷ் இதெல்லாம் ப்ராசஸ் ஓப்பன் ஆகும். ஸோ அப்போ ட்ரெயின் பம்ப் ஓப்பன் ஆகிறப்ப பார்த்திங்க அப்படின்னா உள்ளே தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுச்சுனாலும் உங்களுக்கு வந்து சரியாக தண்ணி வெளியே போகலை அப்படின்னாலுமே இந்த E3 எரர் கோடு காட்டும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் சுவிட்சை வந்து ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துடலாம். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்லெட் வால்வு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தண்ணி எடுக்கலை, ரொம்ப கம்மியாக எடுக்குது. அதாவது இன்லெட் வால்வு டஸ்ட்டு அது அதிகமாக அடைச்சி தண்ணி கம்மியாக எடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மேனுவலாக மேலேருந்து தண்ணியை தூக்கி ஊற்றிருக்காங்க. அப்படி மேனுவலாக ஊற்றுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மற்றபடி இந்த எல்லா இடத்துலையும் தெரிக்கிறப்ப இந்த பார்த்திங்கன்னா ப்ரெஷர் சுவிட்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணி பட்டு வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த கனெக்டிவிட்டி கிடைக்காது. அப்போ கனெக்டிவிட்டி கிடைக்கலன்னா கமாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் சுவிட்சிலேருந்து டிஸ்பிளேக்கு போகலை அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு E3ன்னு எரர் கோடு காட்ட ஆரம்பிச்சிடும். இது ஒரு ஃபால்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா புது ப்ரெஷர் சுவிட்சர் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ புது ப்ரெஷர் சுவிட்ச் இது மாதிரி கொஞ்சம் இந்த பிராண்டடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் பீஸ் முடிஞ்ச அளவுக்கு சேம் அதே, அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா கரெக்டான ப்ரெஷர் சுவிட்ச் வாங்கி நம்ம மாற்றினோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட் ரிட்டன் வராது. இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி ப்ரெஷர் சுவிட்ச் போட்டிங்க அப்படின்னா போட்டாலுமே ரிட்டன் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அதனால் அந்த ப்ரெஷர் சுவிட்செல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப கரெக்டான ப்ரெஷர் சுவிட்சை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரிட்டன் அந்த கம்ப்ளைண்ட் வராது. இப்போ நீங்களுமே வாஷிங் மிஷின் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த வால்வில் தண்ணி எடுக்கலை அப்படின்னா நீங்கள் அந்த வால்வு என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு வால்வு வந்து ஃபால்ட்டை செக் பண்ணாமல் இந்த மாதிரி மேனுவலாக தண்ணி ஊற்றுறேன், அதே மாதிரி தனியாக ஓஸை விட்டு தண்ணி ஊற்றுறேன் அப்படிலாம் ஊற்றுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா லைட்டாக போர்டில் பட்டுச்சுன்னா போர்டு கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ப்ரெஷர் சுவிட்ச் டோர் சுவிட்ச் இதிலெல்லாம் தண்ணி பட என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியான கனெக்டிவிட்டி கிடைக்காது, ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம வேறு ப்ரெஷர் சுவிட்சு மாற்றிட்டோம். ப்ரெஷர் சுவிட்சு மாற்றி இப்போ ஆன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வால்வு ஓப்பன் ஆகி உங்களுக்கு தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை வந்து மேனுவலாக செக் பண்ணலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமே மேனுவலாக ப்ரெஷர் சுவிட்சை வந்து லைட்டாக வாயில் வச்சு லைட்டாக ப்ரெஷர் பில்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாஷ் ஓட ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறப்போ அப்படி ஓடிச்சு அப்படின்னா ப்ரெஷர் சுவிட்சில் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. இப்படி தான் ப்ரெஷர் சுவிட்சை வந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ ப்ரெஷர் சுவிட்சு வந்து போயிருச்சு அப்படிங்கிறது வந்து இப்படி தான் வந்து உங்களுக்கு ஒரு லைட்டாக ப்ரெஷர் பில்டப் பண்ணி வாஷ் ஆப்ஷன் வச்சு லைட்டாக ப்ரெஷர் பில்டு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன அப்படின்னா கரெக்டான அந்த ப்ரெஷர் வந்து மிஷினுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வாஷ் ஓட ஆரம்பிச்சிடும். அது ப்ரோக்ராம்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷர் இதாகி ஓட ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்னெட்டிக் சென்சாரை வந்து செக் பண்ணிப்பீங்க. மேக்னெட்டிக் சென்சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டோர் ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கரெக்டான மேக்னெட் வந்து காந்த விஷயம் வந்து கிடைக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி E3 எரர் கோடு காட்டும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம செக் பண்ணுறதுக்கு அந்த மேக்னெட்டிக் டிஃபெக்ட் விட்டு ஒரு மேனுவலாக ஒரு மேக்னெட்டை வச்சு அந்த இடத்துல வச்சு நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த மேக்னெட்டிக் சென்சார் எந்த பிரச்சனையும் வரல. இங்கே வந்து ப்ரெஷர் சுவிட்ச் தான் கம்ப்ளைண்ட்டு.
இப்போ நம்ம ப்ரெஷர் இது பண்ணோடனே மேனுவலாக அது பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டாப் லோட் வாஷிங் மிஷினில் அந்த E3 எரர் கோடு வந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் இப்படி தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். இந்த மாதிரி கரெக்டாக செக் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபால்ட்டு கண்டிப்பாக வராது. இது வந்து அடிக்கடி இந்த வருமா அப்படின்னு கேட்டாலும் வர்றதுக்கான பாசிபிள் இங்கே வந்து வர்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா அவங்க வாட்டரை வந்து மேனுவலாக ஊற்றி இப்போ நம்ம ஒரு டப்பில் எடுத்து ஊற்றுனோம் அப்படின்னா அது என்ன ஆகும் தெரிக்கும். பல இடங்களில் தெரிக்கிறப்போ உங்களுக்கு வந்து ட்ரம்மும் மேக்ஸிமம் ரஸ்ட் ஆகும். உங்களுக்கு அந்த ஃபுல்லாக வாஷிங் மிஷினோட பாட்டம் ஃபுல்லாக துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேனுவலாக யூஸ் பண்ணுறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எடுக்கிறது வந்து அதுவாக எடுத்தா அப்படின்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக எடுக்கும். நீங்கள் மேனுவலாக ஊற்றுறீங்க அப்படின்னா அதிகமான தண்ணி செலவாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முடிஞ்ச நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு கொஞ்ச நாளாக வீடியோ போடுறதில்ல. ஏன்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வீடியோக்கெல்லாம் வரும். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.